Vanakkam Tamila, Namaste India. This is Chennai Indian. Welcome back to my channel. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பைக் சர்வீஸ் பண்ணலான்னு வந்தேன். சார் விஆர் பைக் டாக்டர். ஸோ இது பார்த்திங்கன்னா நாதமுனி தேட்டர் பக்கத்தில் இருக்குது லொக்கேஷன். ஸோ அந்த இடத்துல கொடுத்துட்ருக்கேன். நம்ம பைக் தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். என்ன பார்ட்ஸ் போயிருக்குன்னு சொல்லி ப்ரோ கிட்ட கேட்கலாம். ப்ரோ உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? ஏழுமலை. ஏழுமலை. ஓகே ப்ரோ, என்ன போயிடுச்சு வண்டியில்? என்னென்ன மாற்றிருக்கீங்க இப்போ? செயின் ஸ்ப்ரைக் மாற்றிருக்கோம் சார், லாக் செட், பிரேக் ஷூ, வீல் ரப்பர், ஸ்ப்ராக்கெட் பேரிங், அப்புறமா ஹெட்லைட் பல்பு, இது எல்லாமே இப்போ எல்லாம் மாற்றிருக்கீங்க? எல்லாம் மாற்றிருக்கேன் சார். எல்லாமே ஜென்யூன் ஸ்பேர் தான் சார். ஜென்யூன் ஸ்பேர் தான். ஜென்யூன் ஸ்பேர். இந்த சர்வீஸ் சென்டர் பிடிச்சவங்களுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சென்னை இண்டியன் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பைக் சர்வீஸ் பண்ணுறோம் பாருங்கள். நம்மளோட ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சர்வீஸ் பண்ணுற ப்ரோவோட பேர் வந்து ஏழுமலை. ஸோ நம்ம ஏழுமலைக்கிட்டே என்னென்ன பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காரு, இப்போ எப்படி ஓட போகுதுன்னு சொல்லி நம்ம கேட்கலாம் வாங்க. நேம் வந்துட்டு ஏழுமலை. மொபைல் நம்பர் வந்துட்டு இது 9677022278. ஸோ 9677022278 சார். ஓகேங்க. என்னென்ன பார்ட்ஸ் நீங்கள் இப்போ மாற்றிருக்கீங்க ப்ரோ? நம்ம பைக்கில் வந்துட்டு செயின் ஸ்ப்ரைக் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், பிரேக் ஷூ, ஸ்ப்ராக்கெட் பேரிங், வீல் ரப்பர்ஸ். ஸோ இந்த பார்ட்ஸ்லாம் மாற்றிருக்கீங்களா? பார்ட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ என்னென்ன மாற்றிருக்கீங்க? செயின் ஸ்ப்ராக்கெட், பிரேக் ஷூ, லாக் செட், கிளட்சி லிவர், 4 கோன் செட், இது எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட் பிரேக் கேபிள். ஸோ இதெல்லாம் மாற்றிருக்கீங்க? ஆமாங்க சார். இது எல்லாமே. வண்டி ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சா? ஆமாங்க சார், ரொம்ப டேமேஜ் சார். இது எல்லாமே சேஞ்ச் பண்ணால் இப்போ ஸ்மூத்தாக இருக்குது சார். ப்ராப்ளம் இல்லை சார். இதுக்கப்புறம் வண்டி நல்லா ஓடுமா? நல்லா ஓடும் சார். ஸோ இதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணுற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்லையா? பிரச்சனை இருக்காது சார். ஓகே. ஸோ இங்கே வேறு என்னென்ன பைக்ஸ் பண்ணுறீங்க? எல்லா பைக்ஸும் இருக்கா? ஏன்னா ஏதாவது ஸ்பெசிஃபிக் பைக்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கீங்க? பைக் பண்ணுறீங்க? பைக்குமே பண்ணுவேன் சார். ஓகே. ஸோ இங்கே டிஸ்கவுண்ட் தருவீங்களா? சென்னை இண்டியன் சேனல் பேர் சொல்லிட்டு வந்தால் டிஸ்கவுண்ட் தருவீங்களா? டிஸ்கவுண்ட் தருவோம் சார். ஜென்ரல் சர்வீஸ் வந்துட்டு 899. இதிலே வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துருவோம், இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம் சார். கார்பெட்ரு, ஏர் ஃபில்ட்ரு, ப்ளக்கு, இன்ஜின் ஆயில் எல்லாமே பண்ணுவோம் சார். ஓகே. ஸோ நம்ம சென்னை இண்டியன் சேனல் பேர் சொல்லிட்டு வந்தால் டெஃபினட்டாக டிஸ்கவுண்ட் இருக்குது இல்லையா? டிஸ்கவுண்ட் இருக்குது சார். சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துக்கோங்க. சென்னையில் நீங்கள் பாடி, நாதமுனி தேட்டரு, வில்லிவாக்கம், ஐனாவரம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் இஃப் பாசிபிள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் சென்னை இண்டியன் சேனல் பேரை டெஃபினட்டாக சொல்லுங்கள். டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ஆர் யூனிட் போடுங்க. ஆர்ஆர் யூனிட் 745. ஸோ ரேட்ஸ் எல்லாம் பெஸ்ட்டாக போடுங்க. ஸோ தட் திருப்பி வர மாதிரி பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கண்டிப்பாக உங்கள் சர்வீஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ரேட்ஸ் போடுங்க. நம்மளோட பில் இது தான். நம்மளோட வண்டி TN01 EW2703. ஸோ அவங்க போட்டிருக்க பில் ஃபுல் கம்ப்ளீட் பில் பாருங்கள். 4604 ப்ளஸ் லாஸ்ட்டாக ஒரு பார்ட்ஸ் சேர்த்து 5399 டோட்டல் 5399. ஸோ அதுதான் நம்ம பே பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வ்ளாக் சேனலில் இன்றைக்கி பார்த்துருக்கீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சர்வீஸ் பண்ணியாச்சு. ஸோ அகெயின் பார்த்துட்ருக்கவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சைனிங் ஆஃப், சென்னை இண்டியன்.